Hi friends, welcome to Lavanje Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி bird nest. இந்த ரெசிபி பண்றதுக்கு உருளைக்கிழங்கு பன்னீர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். அதனால இந்த ரெசிபி ரொம்ப ஹெல்தியாவும் இருக்கும். அதே சமயம் பார்க்கிறதுக்கு ரொம்ப கியூட்டாவும் இருக்கும். கண்டிப்பா இந்த ஒரு ரெசிபி உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்க Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கூடு ரெடி பண்றதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துர்க்கேன். இது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்ட்டா வர வரைக்கும் மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாமே மசிச்சு நல்லா சாஃப்ட்டான மாவு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதோட 100 கிராம் அளவுக்கு பன்னீர் சேர்த்துக்கோங்க. கூடு ரெடி பண்றதுக்கு கண்டிப்பா பன்னீர் சேர்க்கணும்னு இல்ல. நம்ம உருளைக்கிழங்கு மட்டுமே யூஸ் பண்ணி கூட நம்ம கூடு ரெடி பண்ணலாம். இருந்ததனா பன்னீர் சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரும் உருளைக்கிழங்கும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பன்னீர் எல்லாமே சேர்த்து நம்ம சூப்பரா சாஃப்ட்டான மாவு பிணைஞ்சு எடுத்து முடிச்சாச்சு. இதோடவே ஒரு பச்சை மிளகாய் கொஞ்சமா கொத்தமல்லி இலை நல்லா பொடியா நறுக்கிட்டு இதல சேர்த்துக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், கூடு ரெடி பண்றதுக்கு மாவு ரெடியா இருக்கு. அடுத்ததா இதுக்கு ஒரு கோட்டிங் ரெடி பண்ணிடலாம். இந்த கோட்டிங் பண்றதுக்கு ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் corn flour, 2 டீஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கட்டியுமே இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கோட்டிங் பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்க கூடாது. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தா கரெக்ட்டா இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தா கரெக்ட்டா இருக்கும். இப்போ நம்ம bird nest பண்றதுக்கு கோட்டிங் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண மாவுல இருந்து கூடு ரெடி பண்ணிடலாம். கூடு ரெடி பண்றதுக்கு சின்ன பால்ஸா ஃபர்ஸ்ட் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி முடிச்சதும் சென்டர்ல இந்த மாதிரி குழி பண்ணி விட்டுக்கோங்க. குழி பண்ணி விட்டு சைடுல எந்த கிராக்ஸும் இல்லாத மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. கரெக்ட்டா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பறவையோட கூடு மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காவும் நம்ம கூடு ரெடி பண்ண கூடாது. கரெக்ட்டான சைஸ்ல ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இப்ப பாருங்க கூடு ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா கூட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கூடு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இந்த கூட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு நம்ம முட்டை ரெடி பண்ணனும். அந்த டைம் வரைக்கும் நம்ம இத ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பறவையோட முட்டை ரெடி பண்றதுக்கு 1/4 கப் அளவு பன்னீர் எடுத்துக்கோங்க. அதோட 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியா பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லனா இதோட கலர் மாறிடும். தேவையான அளவு உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் நமக்கு முட்டையோட ஷேப் கரெக்ட்டா கிடைக்கும். இதில இருந்து இப்போ முட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த சைஸ்க்கு பன்னீர் எடுத்து நல்லா கையில அழுத்தம் கொடுத்து உருட்டி தேய்ச்சுக்கோங்க. அப்பதான் கிராக்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி வரும். இந்த மாதிரி பன்னீரை உருட்டி அழகா முட்டை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கிராக்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா அழுத்தி உருட்டி எடுத்து எல்லா முட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கூட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு முட்டை எல்லாமே ரெடியா இருக்கு. இப்போ ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த பறவையோட கூடு ஓரளவுக்கு செட் ஆகி வந்திருக்கு. அடுத்ததா அந்த கூட்டை டிப் பண்றதுக்காக கோட்டிங்கும் ரெடியா இருக்கு. இதோட ஒரு பிளேட்ல கொஞ்சமா சேமியா எடுத்துக்கோங்க. கடைசி இந்த சேமியால கோட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு பறவையோட கூடு எக்ஸாக்ட்டா கிடைச்சிரும். ரொம்ப நேரம் இந்த மாவுல டிப் பண்ண தேவையில்லை. லைட்டா டிப் பண்ணி எடுத்தா போதும்.
அதிக நேரம் நம்ம டிப் பண்ணும்போது இதோட ஷேப் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை வந்து சேமியாவை யூஸ் பண்ணி நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அழகான ஷேப்பில் பறவையோட கூடு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு கூட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கூடு எல்லாமே கோட் பண்ணி முடித்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயோட சூடு வந்து லோவில் இருந்து மீடியமில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். அந்த சேமியாவோட கலர் லைட்டாக மாறி வந்ததும் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு பறவையோட கூடு சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே எண்ணெயில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தா பன்னீர் எக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டை எல்லாமே சேர்த்து முடிச்சதுமே நம்ம இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சி வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு 2 மினிட்ஸில் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு கூடும் ரெடியாக இருக்குது. அதே சமயம் கூட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முட்டையும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருந்த பறவையோட கூட சேர்த்துக்கோங்க. இதோட கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லிக்கு பதிலாக புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதோட க்ரீன் சட்னி இருந்து சேர்த்துக்கிட்டாலும் அழகாக இருக்கும். அடுத்ததாக கூட்டுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண பன்னீர் எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம டெக்கரேட் பண்ணிடலாம். சூப்பர் க்யூட்டான பேர்ட் நெஸ்ட் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்யூ.